இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிவராஜ் 735 FEEங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னட்டு பார்க்கலாம். உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தரமான புத்தம் புதிய வைக்கோல் கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க இந்த டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கியாங்க. வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த சிவராஜ் 735 FEE இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1000 ஹவர்ஸ் உள்ளதாங்க ஓடி இருக்குது. வண்டி அப்படியே ஷோரூம் பீஸுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃபுல் பட்டன் இருக்குங்க. கிட்டத்தட்ட 90% மேலே டயர் கண்டிஷன் இருக்குது. பேனட்டு, மெர்காடு எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜில் உங்களுக்கு டிராக்டர் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் நீங்கள் சூஸ் பண்ணுறது ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங்கும் வந்துடுதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மைலேஜ் பர்ஃபார்மன்ஸும் இருக்கும். டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர், ஜேசிபி மற்றும் விவசாய உபகரணங்களை எதனாலும் நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னும் டிராக்டர் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.